ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் டாக்டர் பிரியா மகேஷ். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னுடைய சேனலை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ரெசிபி, ஒரு டிஃபன் ஐட்டம் அடை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஆனால் அடையில் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொரக்காய் போட்டு அடை செய்ய போகிறோம். சொரக்காயில் நிறைய நீர் சத்து இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம்னா அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி சொரக்காய் அடைக்கு நான் இன்றைக்கி 3 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். 1 கப் 250 கிராம் வரும். 3 கப் எடுத்திருக்கேன். 1 கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். காரத்துக்கு காஞ்ச மிளகா 10லேருந்து 15, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. சொரக்காய் சின்னதாக எடுத்துக்கிட்டேன், ஒரு 1/2 கிலோ இருக்கும். அப்புறம் தேவையான அளவு உப்பு. அரிசியும் பருப்பையும் நல்லா ஒரு வாட்டி கழுவிட்டு தண்ணியில் ஊற வைக்கணும். 4லேருந்து 5 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா இதை அரைக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு நம்ம காஞ்ச மிளகா சேர்க்குறோம். நான் 10லேருந்து 15 போடுறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு. ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பை இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாருக்குள்ள ஒரு 3/4 பாகம் வந்தால் போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரகரன்னு அரைச்சிக்கலாம். அடைக்கு எப்போவுமே ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா கொரன்னு அரைச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன். காஞ்ச மிளகாலாம் சேர்ந்ததுனால கலர் கொஞ்சம் ஒரு மாதிரி ரெட்டிஷாக இருக்குது. இப்போது மீதி இருக்கிற அரிசி பருப்பெல்லாம் அதே மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதே மாதிரியே கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா சூப்பராக அரைஞ்சிருக்கு. இதையும் நான் அந்த பாத்திரத்தில் சேர்த்துடுறேன். அரிசி பருப்பு எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ அடுத்தது சொரக்காவை நறுக்கி வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சிடலாம், பேஸ்ட் மாதிரி. பாருங்கள், இப்போ இந்த அரைச்ச சொரக்காய் விழுதை நான் மாவில் சேர்த்துடுறேன். இது எல்லாத்தையும் அப்படியே நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அடை மாவு பார்த்தீங்கன்னா நீங்கள் உடனே செய்யணும் அப்படின்னா கூட செய்யலாம். ஆனால் நான் கொஞ்சம் அதை புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்கிறேன். ஏன்னா அது ருசி கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். தோசை மாவு பதத்துக்கு தான் வச்சுருக்கேன். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 4 மணி நேரம் வச்சிடுறேன். 4 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் பொங்கியிருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு அடை மாதிரி வாக்கலாம். ஒரு சூடான தவால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அப்படி தடவி விட்டுடலாம். இதில் ஒரு கரண்டி அடை மாவை எடுத்து நடுவில் போட்டுட்டு நல்லா வட்டமாக சுற்றி விட்டுடலாம். அடைனாலே உங்களுக்கு எப்போவுமே கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், ரொம்ப மெல்லிசாக வராது. ஒரு பக்கம் வேகிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறமா மொல்லமாக அதை நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், என்ன அழகாக வெந்திருக்கு. ஒரு பக்கம், இன்னொரு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடுறேன். பார்த்தீங்கன்னா அருமையாக சொரக்காய் அடை தயாராகிடுச்சு. இதுக்கு நீங்கள் சட்னி, சாம்பார், வெல்லம், அவியல் அட்டகாசமாக இருக்கும். எது வேணால் தொட்டுட்டு சாப்பிட்லாம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் அனுப்புங்க. வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உணவை ருசிப்போம், உழவரை மதிப்போம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.